ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃப்ரெண்ட் பரமேஷ் அவர் வந்து கோயம்பேட்டில் கடை வச்சுருக்காருங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் வீட்டில் ஃபங்க்ஷன் இல்லை ஹோட்டல் கேட்ரிங் இந்த மாதிரி நம்ம எதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எதாவது வேணும்னா கண்டிப்பாக அவரை காண்டாக்ட் பண்ணலாம். அவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வீக்லி ஒன்ஸ் வாங்குகிற வெஜிடபிள்ஸுங்க. இப்போ நான் எடுக்கிறது வந்து கேல். ஆக்சுவலாக இது நான் வெளியில் எங்கேயும் ரொம்ப இடத்துல ட்ரை பண்ணேன், எங்கேயுமே எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் கேட்டேன், எனக்கு அவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. உங்களுக்கு என்ன டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ் இல்லை ஃப்ரூட்ஸ் எது வேணுனாலும் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ், குவாலிட்டியானது, ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு கண்டிப்பாக அவர் ப்ரொவைட் பண்ணுவார். குவாலிட்டி மட்டும் மிஸ்ஸே ஆகாதுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கேல் வாங்கியிருக்கோம் ஒரு 2 kg. அதேமாதிரி வீட்டுக்கு வெங்காயம், பீன்ஸ், அவரைக்காய், கேரட் எல்லாம் வாங்கியிருக்கோம். பீட்ரூட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ எல்லாம் ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 1 வீக் தேவையானதை அவர்கிட்ட கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். அதேமாரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லை நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கீங்கனாலும் அவரை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். அவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேங்க. அவர் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், அவருக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் கண்டிப்பாக. அதேமாரி வாட்டர்மெலன், பைனாப்பிள்லாம் வாங்கணும் கடைசியாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.